ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் அபவுட் ஜப்பான். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, எல்லா நாட்டிலையுமே இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸில் அங்கே படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோடைய கிளாஸ் ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஆள் வச்சுருப்பாங்க. நம்மளே வந்துட்டு பார்த்துருப்போம், நம்ம படிக்கிறப்போலாம் நம்ம கிளாஸ் ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் ஆள் வருவாங்க. ஆனால் ஜப்பான் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் படிக்கக்கூடிய கிளாஸ் ரூமை அந்த ஸ்டூடெண்ட்டை தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணணும், பெருக்கணுமா. அப்புறம் அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய பாத்ரூமையும் வந்துட்டு அந்த ஸ்டூடெண்ட் தான் வந்துட்டு க்ளீன் பண்ணணுமா. ஏன் இது மாதிரி வந்து வச்சுருக்காங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்துட்டு என்ன நம்புகிறாங்க அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம இங்கேருந்தே இதெல்லாம் சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிளான ஸ்டூடெண்ட்டை வந்துட்டு உருவாக்க முடியும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய டீச்சர்ஸ்லாம் நம்புகிறாங்க. அதனால் ஜப்பான் நாடு வந்துட்டு இப்படி ஒரு ரூல் வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லை, அவங்க வந்துட்டு அவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குற எஜுகேஷனில் ஒரு பார்ட்டாகவே வந்துட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து வச்சுருக்காங்களாம். செகண்ட் பாயிண்ட், ஜப்பானில் இருக்கக்கூடிய ரெஸ்டாரண்ட்டுக்கு யாராவது தனியாக சாப்பிட போகிறாங்க இல்லை தனியாக காஃபி குடிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எதிரில் ஒரு பெரிய டெடிபியர் பொம்மையை வச்சு அந்த டெடிபியர் பொம்மைக்கு சாப்பாடு வைப்பாங்களாம். ஏன் இது மாதிரி பண்ணுறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, அவங்க தனியாக சாப்பிட்றாங்கங்கிற ஃபீல் வந்துட்டு அவங்களுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். தேர்டு பாயிண்ட், இந்தியாவில் கார் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட ஐடி ப்ரூஃபும் ஆதார் கார்டும் அப்புறம் முக்கியமாக பணமும் இருந்தால் போதும், இந்தியாவில் கார் வாங்கிடலாம். ஜப்பான் நாட்டில் கார் வாங்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட கார் நிப்பாட்டுறதுக்கான இடம் இருக்கணுமா. அதுவும் நம்ம குடியிருக்கக்கூடிய வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டருக்குள்ளேயே அந்த இடம் இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா பார்க்கிங் போலீஸ்கிட்ட போய்ட்டு இது மாதிரி என்கிட்ட கார் நிப்பாட்டுறதுக்கான இடம் இருக்குது அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அந்த சர்டிஃபிகேட்டை காட்டினதுக்கப்புறம் தான் நம்மளால் காரே வாங்க முடியும். ஃபோர்த்து பாயிண்ட்டு, ஜப்பான் நாட்டில் கமிசி அட்டாய்கி அப்படிங்கிற ஒரு சின்ன ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போதுமான வருமானங்கள் வராதனால அந்த ரயில்வே ஸ்டேஷனை க்ளோஸ் பண்ணிவிட்டு அங்கே போகக்கூடிய ட்ரெயினே ஸ்டாப் பண்ணிடலாம் அப்படின்னு ஜப்பான் கவர்மெண்ட் வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க அப்படி இந்த முடிவு எடுக்கிறப்போ தான் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வருது. என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பொண்ணு தினைக்கு காலேஜ் போகிறதுக்காக அந்த ரயில்வே ஸ்டேஷனில் அந்த ட்ரெயின் வந்துட்டு பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த கவர்மெண்ட் வந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த பொண்ணுடைய கல்வி தான் முக்கியம், கவர்மெண்ட்டுக்கு வந்துட்டு லாஸ் பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து அங்கே வந்து ட்ரெயினை வந்துட்டு க்ளோஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு தினைக்கு காலேஜ் போயிட்டு வரதுக்கு அந்த ட்ரெயினை தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன பண்ணியிருக்காங்க வந்து பார்த்திங்கன்னா, அந்த பொண்ணுடைய காலேஜ் டைமுக்கு தகுந்தபடி ட்ரெயினோட டைமையும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 5வது பாயிண்ட், கோகோ கோலா என்ன கலரில் இருக்கும்? பிளாக் கலர், ப்ரௌன் கலரில் இருக்கும். உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் கோகோ கோலா இந்த கலரில் தான் இருக்கும். ஆனால் ஜப்பான் நாட்டில் மட்டும் கோகோ கோலா கிளியர் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட் வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு தண்ணி மாதிரி இருக்கும். உலகத்தில் வேறு எங்கேயுமே இந்த கோகோ கோலா வந்துட்டு கிடைக்காது, ஜப்பான் நாட்டில் மட்டும்தான் கிடைக்கும். 6வது பாயிண்ட், ஜப்பான் நாட்டில் எல்லா இடத்துலையுமே விண்டிங் மிஷின்ஸ் வந்துட்டு இருக்குமா. இப்போ நம்ம ஏர்போர்ட்டெல்லாம் போய்ட்டு பணம் போட்டோம் அப்படின்னா ப்ராடக்ட் வந்துட்டு எடுத்து கொடுத்துருந்தீங்களா, அதான் வந்துட்டு விண்டிங் மிஷின். அது வந்துட்டு எல்லா இடத்துலையுமே ஜப்பான் நாட்டில் இருக்குமா. ஒரு சின்ன பெட்டி கடை கூட வந்து பார்த்திங்கன்னா இருக்காதான், மூளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்டிங் மிஷின் தான் இருக்குமா. இந்த விண்டிங் மிஷினில் எல்லாமே வந்துட்டு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பால், தயிர், ஐஸ்கிரீம், சாக்லேட்டு, அப்புறம் காய்கறிகள், இது எல்லாமே கிடைக்கும்னு சொல்கிறாங்க. உலகத்துலேயே அதிகமாக விண்டிங் மிஷின்ஸ் இருக்கக்கூடிய நாடும் ஜப்பான் நாடு தான் இருக்குது. 7வது பாயிண்ட்டு, உலகம் ஃபுல்லாக தர்பூசணி எப்படி இருக்கும்? உருண்டையாக இருக்கும். ஆனால் ஜப்பான் நாட்டில் மட்டும் தர்பூசணி வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் வச்சுருக்காங்க. ஏன்னா ரவுண்டாக இருக்கக்கூடிய தர்பூசணி வந்துட்டு வெட்டி சாப்பிட்றதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கொயர் ஷேப்பில் வந்துட்டு ஜப்பான் நாட்டில் வந்துட்டு வச்சுருக்காங்க. 8வது பாயிண்ட்டு, உலகத்துலேயே அதிகமாக சீ ஃபுட் சாப்பிடக்கூடிய கண்ட்ரி ஜப்பான். இதுமாதிரி ஃபிஷ் ஃப்ரை, நண்டு, எறா, அப்புறம் இன்னும் இருக்கக்கூடிய சீ ஃபுட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடுவாங்களாம். 9வது பாயிண்ட்டு, ஜப்பான் நாட்டில் 4வது நம்பரை அன்லைக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்க ஏதாவது பொருள் வாங்குறாங்க அப்படின்னாலுமே 3 to 5 தான் வாங்குவாங்களாம். அப்புறம் பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னாலுமே 4 மாடி வச்ச பில்டிங்லாம் கட்ட மாட்டாங்களாம். 10வது பாயிண்ட், ஜப்பான் நாட்டில் காமனாக நடக்கக்கூடிய விஷயம்னு சொல்கிறாங்க. இதுமாதிரி ஜப்பான் நாட்டில் இருக்கக்கூடியவங்க அதாவது கார்லேயோ பைக்கில் வரவங்க பார்க் பண்ணிவிட்டு வெளியில் போயிட்டு வராங்க அப்படின்னா அந்த நிப்பாட்டி இருக்கக்கூடிய 2 வீலரையோ காரையோ தெரியாமல் யாராவது கிராஸ் பண்ணிடுறாங்க, இல்லை இண்டிகேட்டர் உடச்சிட்றாங்க, இல்லை மிரரை உடச்சிட்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு அங்கேயே சாரிங்கிற ஒரு லெட்டர் எழுதிட்டு இப்போ அதுக்கான பணத்தையும் வந்துட்டு வச்சுட்டு போவாங்களாம் அந்த பைக் மேலே, கார் மேலேயே. அவங்க வச்சுட்டு போகிற அந்த காசை கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எடுக்க மாட்டாங்களாம். ஏன்னா ஜப்பான் நாட்டில் அடுத்தவங்க காசை வந்துட்டு எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கல்ச்சரை வந்துட்டு ஃபாலோ பண்ணுறாங்க. சொன்ன இந்த 10 பாயிண்ட்டில் எந்த பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.